கர்த்தர் காண்கிற தேவனாக இருக்கிறார். உங்களை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அந்த வனாந்திரத்தின் பாதையிலே பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னோடு கூட வருகிறேன் என்று சொல்லி உங்களை உணர்த்துகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கழுகு சுமப்பதை போல சுமக்கிற தேவன். உபாகமம் 32:12 சொல்லுகிறது, கர்த்தர் ஒருவரே அவனோடு கூட இருந்தார், அந்நிய தேவன் ஒன்றும் அவனோடு இருந்தது இல்லை. கர்த்தர் ஒருவரே உங்களோடு கூட இருக்கிறார். வேறு ஒருவரும் உங்களோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் நம்மோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் கைவிட்டால் நமக்கு என்ன, யார் பேசினால் நமக்கு என்ன, யார் தண்ணினால் நமக்கு என்ன, என்னதான் நடந்தால் என்ன, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, தேவன் ஒருவரே அவனோடு கூட இருந்தார், அந்நிய தேவன் ஒன்றும் அவனோடு கூட இருந்ததில்லை. தேவ பிள்ளையே, வனாந்திரத்திலே நடந்து கொண்டு இருக்கிற தேவ பிள்ளையே, தேவனுடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு நீ நடப்பா என்று சொன்னால், எந்த சூழ்நிலையிலும் உலகமே உனக்கு எதிராக நின்றாலும், உலகமே உன்னை எள்ளி நகையாடினாலும், உலகமே உன்னை தள்ளினாலும், உன்னை நேசித்தவர்களை உன்னை விட்டு விட்டு சென்றாலும், ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். அந்நிய தெய்வம் ஒன்றும் உன்னோடு இருப்பது இல்லை. உங்களை ஒருவனும் தொடுவது இல்லை, உங்கள் மேல் கை போடுவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளையே, வனாந்திரத்தின் ஆசீர்வாதம் தரிசனம் நிறைந்த ஒரு இடம், தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைந்த இடம். அங்கு யாக்கோபுக்கு சொல்லுகிறார், நீ படுத்திருக்கும் இந்த பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன், உனக்கும் சந்ததிக்கும் தருவேன் என்று சொன்ன தேவன் அப்படியே அவனை ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் 28:14 பாருங்க. அப்படிப்பட்ட யாக்கோபை தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், நீ மேற்கே, நீ கிழக்கே, நீ வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நினைச்சு பாருங்க, அவன் நடந்து வந்த அந்த சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்க முடியுமா? தனக்கு ஒரு துணை இல்லை, யாரும் இல்லை. அவன் கடந்து வருகிற பாதை வனாந்திரம், ஒருவர் கூட பேச்சு துணைக்கு அவனோடு கூட இல்லை. தகப்பன் வீட்டிலே அவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருந்தோம், அத்தனை வேலையாட்கள் இருந்தோம், அத்தனை மிருக ஜீவன்கள் இருந்தோம், ஒன்றுமே அவனோடு கூட வரவில்லை. அப்படிப்பட்ட சூழலிலே இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்க முடியுமா? என்னுடைய சந்ததி வடக்கேயும் மேற்கேயும் கிழக்கேயும் தெற்கேயும் பரம்பும், உன் சந்ததிக்குள் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம், என்ன ஒரு அருமையான வாக்குத்தத்தம். எந்த சூழ்நிலையிலே கொடுக்கப்படுகிறது? வனாந்திரத்தின் பாதையிலே, கண்ணீரின் பாதையிலே, தனியாய் தனித்து விடப்பட்ட அந்த பாதையிலே கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் தான் இப்பொழுது அவனுக்கு ஜீவனாக இருக்கிறது, அவனுக்கு பலனாக இருக்கிறது, அவனுக்கு நம்பிக்கையாக இருக்கிறது. அவன் சொல்லுகிறான், நான் இப்படி என்னை திரும்பி வர பண்ணுவீரானால் நீர் என் தேவனாய் இருப்பீர். யாக்கோபு சொல்றான் பாருங்க, ஆண்டவரே, நீர் சொன்னதை போல நீர் என்னை ஆசீர்வதித்து, நீர் என்னை போஷித்து, என்னை நடத்தி, நீர் திரும்பி இந்த ஸ்தலத்திற்கு என்னை வர பண்ணுவீரானால் நீர் என் தேவனாயிருப்பீர். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. அப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம் நீங்களும் கூட ஆண்டவரோடு கூட இன்றைக்கு ஒரு உடன்படிக்கை செய்யுங்கள். வனாந்திரத்தில் நடப்பீர்கள் என்று சொன்னால் தேவனை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள், உங்கள் வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். தேவன் இந்த இடத்திலே உங்களுக்கு தரிசனமாகிறார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, யாத்ராகமம் 3வது அதிகாரம் 1-2 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். மீதியான் தேசத்திலே தன்னுடைய மாமனாருடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற மோசேக்கு கர்த்தர் முச்செடியிலே தரிசனமாகிறார். மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த, யாத்ரா 3வது அதிகாரம் 1-2, மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்திரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஒரேப் மட்டும் வந்தான். ஒருவேளை நீங்கள் வனாந்திரத்திலே நடந்து கொண்டு இருக்கலாம், ஆனால் நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்றதான ஒரு ஒரு அலசல், ஒரு தேடல் உங்களுக்குள்ளே வேண்டும். நீங்கள் எங்கே நடந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மோசே வனாந்திரத்தில் தான் நடந்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் எங்கே நடந்து கொண்டிருந்தான்? வனாந்திரத்தின் பின்புறத்திலே தேவ பர்வதமாகிய ஒரேப் மட்டும் வந்தான்.
வனாந்திரத்திலே நீங்கள் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது நீங்க எங்கே வர வேண்டும்? தேவனுடைய பர்வதத்திற்கு வர வேண்டும். வேறு இடங்களை பார்த்து ஓடிவிடக் கூடாது. அங்கே போனால் சமாதானம் கிடைக்குமா, இங்கே போனால் நிம்மதி கிடைக்குமா, இந்த தீர்க்கதரிசியை தேடி போனால் ஒரு விடிவு காலம் கிடைக்குமா, இந்த மனிதரிடம் போனால் நமக்கு நாம் நினைத்தது நமக்கு கிடைக்குமா, நமக்கு உதவி கிடைக்குமா, இவர்கள் நம்மை தூக்கி விடுவார்களா, அவர்கள் நம்மை தூக்கி விடுவார்களா, அப்படியெல்லாம் நினைக்க கூடாது தேவ பிள்ளையே. அப்படியெல்லாம் நம்முடைய உள்ளம் போகக்கூடாது. மனிதன் மேல் நாம் நம்பிக்கை போகக்கூடாது. அதனால்தான் எரேமியா 17:7 சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். எந்த சூழ்நிலை எல்லாம் சாதகமா இருக்கிறதான சூழ்நிலையில் அல்ல, வசதியா இருக்கிற சூழ்நிலையிலே அல்ல, கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே, எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையிலே யோபு சொல்லுகிறான் பாருங்கள், என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலே அவன் அந்த வார்த்தை சொல்லுகிறான், அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்கள் அவரை காணும் என்று சொல்லுகிறான். எந்த சூழ்நிலை ஒரே நாளிலே தன்னுடைய சம்பத்தி எல்லாவற்றையும் இழந்து போனான். ஆடு மாடு ஒட்டகங்கள் கழுதைகள் எல்லாவற்றையும் இழந்து போனான். 10 குமாரர்களையும் 10 பிள்ளைகளையும் அவன் இழந்து போனான். அது மாத்திரமல்ல, கொடிய பருக்களாலே வாதிக்கப்பட்டு ஜீவன் மாத்திரமே அவன் சரீரத்திலே ஒட்டி கொண்டிருக்கிற அந்த வேளையிலே மனைவி சொல்லுகிறாள், தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லி. அந்த சூழ்நிலையை சொல்லுகிறான், பைத்தியக்காரி பேசுகிறதை போல் பேசுகிறாய், கர்த்தருடைய இடத்திலே நன்மை அனுபவித்த நான் தீமை அனுபவிக்க வேண்டாமா? பாருங்க யோபுடைய ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க. ஹல்லேலூயா. அவன் எல்லாவற்றிலும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறவனாக இருந்தான். அந்த சூழலிலும் தேவனை மாத்திரம் பற்றி கொண்டிருக்கிறவனாக இருந்தான். அவன் சொல்லுகிறான், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்கள் அவரை காணும், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நீங்க சொல்ல முடியுமா அப்படி? நான் தேவனோடு கூட தான் இருக்கிறேன். எந்த சூழ்நிலையில் நான் கடந்து வந்தாலும், நான் படுக்கையிலே இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும், எல்லாம் இழந்து போன நிலைமையிலே இருந்தாலும், எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே இருந்தாலும், வனாந்திரத்தின் பாதையிலே நடக்க வேண்டி இருந்தாலும், நான் தேவனோடு கூட இருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? அது இன்பமான ஒரு வாழ்க்கை, அது வலி நிறைந்த ஒரு வாழ்க்கை தான். அந்த நேரம் நமக்கு மிகவும் வலி நிறைந்த நாட்கள் தான் அந்த நாட்கள். ஆனால் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்க, அந்த வலி நிறைந்த நாட்களிலே தேவன் நம்மோடு கூட இருப்பதை, அவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருப்பதை, அவருடைய பிரசன்னம் நம்மை ஆற்றி தேற்றுவதை, அவருடைய பிரசன்னம் நம்மை நடத்துகிறதை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது அதை போல இன்பமான ஒரு வாழ்க்கை வேறு எதுவும் இல்லை தேவ பிள்ளைகளே. நீங்கள் கோடியாய் வைத்திருந்தாலும் கூட அந்த சந்தோஷம் இருக்காது. ஆனால் தேவனோடு கூட இருக்கும் பொழுது, அது வனாந்திரமாய் இருந்தாலும், அது ஊழையிடுகிற இடமாய் இருந்தாலும், பாழான நிலமாய் இருந்தாலும், தேவன் மாத்திரம் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால் அந்த வாழ்க்கை இன்பமாக இருக்கும். நீங்கள் தனியே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் தேவ பிரசன்னத்தை அனுபவிக்கிற நாட்களாய் இருக்கும். அந்த தனிமையை இன்பமாக உங்களுக்கு மாற்றிக்கொள்ள முடியும். வாரும் என் நேசரே என்று சொல்லி நேசரோடு உறவாடுகிற வேலைகளாக அந்த வேலைகளை மாற்றிக்கொள்ள முடியும். அதுதான் தேவன் விரும்புகிற ஒரு பாதை. பாருங்க, இந்த மோசே தேவ பர்வதம் மட்டும் போகிறானாம். அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தாலும், 40 ஆண்டுகள் வாக்குத்தத்தத்தை மறந்து போய் இருந்தாலும், தேவனை விட்டு வெளியே அந்நிய தேசத்திலே போய் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், அவனுடைய உள்ளத்துக்குள்ளே, அவனுடைய இருதயத்தின் ஆழத்திற்குள்ளே ஒரு அக்கினி எரிந்து கொண்டு இருந்தது. அதனால் தான் அவன் வனாந்திரத்திலே வந்தாலும் தேவனுடைய பர்வதத்திற்கு நேராக கடந்து வருகிறான். ஓரேப் என்று சொன்னால் தேவனுடைய பர்வதம் என்று சொல்லி அர்த்தம். தேவனுடைய பர்வதத்திற்கு அவன் கடந்து வருகிறான். தேவ பிள்ளையே, இன்றைக்கு நீங்களும் கூட அந்த தேவனுடைய பர்வதத்திற்கு கடந்து வருவீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அங்கே வந்த பொழுதுதான் அவன் தேவனுடைய தரிசனத்தை பார்க்கிறான். தேவன் அவனோடு கூட பேசுகிறார். நீ கடந்து போ, இஸ்ரவேல் ஜனங்களை நீதான் விடுவித்துக் கொண்டு வர வேண்டும். அது மாத்திரமல்ல, பார்வோனை நான் பார்வோனுக்கு தேவனாக்குகிறேன். பாருங்க, 40 ஆண்டுகள் அவனுடைய வாழ்க்கையிலே வனாந்திரம். 40 ஆண்டுகள் எகிப்திலே ராஜா அரண்மனையிலே வாழ்ந்தவன், அங்கே வளர்க்கப்பட்டவன், சகல சாஸ்திரங்களையும் கற்று தேர்ந்தவன், எல்லா கலைகளிலும் சிறந்தவன். ஆனால் இன்றைக்கு அவன் ஆடு மேய்க்கிறவனாக ஒரு நாள் இல்லைங்க, 2 நாள் இல்லை, 40 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் அவன் அந்த வனாந்திரத்தின் பாதையை கடந்து வந்தான். தேவ பிள்ளைகளே, அப்பொழுதுதான் ஆண்டவர் அவனை சந்திக்கிறார். அந்த 40 ஆண்டுகளிலே அவனுடைய சுபாவங்கள் எல்லாம் மாற்றப்பட்டது, எல்லாம் மாறினது. அவன் தேவனோடு கூட, நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு நாளும் இப்படிதான் அவன் தேவ பர்வதம் வரைக்கும் போயிருப்பான். அதனால் தான் ஒரு நாளும் இல்லாமல் இன்றைக்கு அங்கு முள்செடி
முச்செடி பற்றி எரிகிறதே. அந்த வனாந்திரத்திலே பற்றி எரிவது ஒன்றும் பெரிய காரியம் அல்ல. உஷ்ணமான வேளைகளிலே வனாந்திரத்திலே எரிவது பெரிய காரியம் அல்ல. ஆனால் அந்த முச்செடி எரியவில்லை, அங்கு அக்கினி எரிந்தது. ஆனால் அந்த முச்செடியோ அவிழ்ந்து போகவில்லை. அங்கு ஒரு அதிசயம் நடந்தது. தேவ பிள்ளைகளே, வனாந்திரத்திலே தான் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை வைத்திருக்கிறார். வனாந்திரத்திலே தான் அதிசயமான தேவனை நீங்கள் தரிசிக்க போறீங்க. இந்த நாட்களிலே தான், இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான், நெருக்கத்தின் பாதையிலே தான் அதிசய தேவனை நீங்கள் தரிசிக்க போறீங்க. அதிசய தேவன் உங்களோடு கூட இடைபட போகிறார். அதிசய தேவன் இடைபடுவது மாத்திரம் அல்ல, கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கிற உங்களை கொண்டுதான் அநேக ஆயிரங்களை விடுவித்து கொண்டு வரும்படியான ஒரு ஊழியத்தை கர்த்தர் உங்கள் கரத்திலே மோசேக்கு அன்றைக்கு கொடுத்ததை போல தேவன் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிறார். யோசேப்பை குறித்து நமக்கு தெரியும். அவனும் கூட இப்படிப்பட்ட வனாந்தரத்தின் பாதையை தான் கடந்து வர வேண்டியதா இருந்தது. தகப்பனுக்கு செல்ல பிள்ளையா இருந்தவன் இப்பொழுது தரிசனத்தை பார்க்கிறான். அந்த தரிசன சொப்பனத்தின் நிமித்தம் அவன் சகோதரர்களாக கைவிடப்பட்டவனாக, குழியில் தூக்கி போடப்பட்டவனாக, அது மாத்திரமல்ல அவனுடைய ஜீவனுக்கு அங்கு ஆபத்து வருகிறது. சொந்த சகோதரர்களாலே அவன் குழியிலே தூக்கி போடப்படுகிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்கள் அநேகர் கடந்து வந்திருக்கலாம். உங்கள் சொந்த குடும்பத்தினாலே நீங்கள் பகைக்கப்பட்டு இருக்கலாம். எதன் நிமித்தம்? தேவன் நிமித்தம், ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தம், ஆண்டவருடைய தரிசனத்தின் நிமித்தம், ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த சொப்பனத்தின் நிமித்தம், கிறிஸ்துவின் நிமித்தம் நீங்கள் உங்கள் சொந்த குடும்பத்தினாலே நீங்கள் பகைக்கப்பட்டு இருக்கலாம். யோசேப்பை குழியிலே தூக்கி போட்டதை போல இன்றைக்கு உங்களை தூக்கி போட்டு இருக்கலாம். பாருங்க, அங்கேயும் அவன் வனாந்திரத்திலே வேதனைப்படுகிறான். போத்திபர் வீட்டிலே அவன் வேதனைப்படுகிறான். அங்கும் அவனுக்கு சரி, இங்காவது மாற்றம் இருக்குமா என்று பார்த்தால் அங்கு அதற்கு மேல ஒரு பெரிய சோதனை வருகிறது. அங்கிருந்து போய் சிறைச்சாலையிலே, அது உட்காவல் அறையிலே அவனை கொண்டு போடுறாங்க. இனி அவ்வளவுதான், வாழ்க்கை முடிந்தது என்று நினைக்க வேண்டிய சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டு விட்டான். ஏனென்றால் சொப்பனம் பார்த்து அந்த சொப்பனத்திற்கு பதில் சொன்ன அந்த பானபாத்திரனிடம் அவன் சொல்லுகிறான், நீ ராஜாவின் சமூகத்திற்கு போகும்பொழுது என்னை நினைத்துக்கொள் என்று சொல்லி. ஆனால் அவன் மறந்து போனான். அப்பொழுது நினைச்சிருப்பான், என்ன நினைச்சிருப்பான்? தேவன் என்னை மறந்து போனார். யாராயிருந்தாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் கடந்து வரும்போது நிச்சயமாக, எவ்வளவு பெரிய ஊழியக்காரர்களாக இருந்தாலும் இந்த சூழ்நிலைகளை நிச்சயமாக கடந்துதான் வர வேண்டும். தேவன் என்னோடு கூட இருக்கிறாரா என்று எத்தனையோ பேர் கேட்டிருக்க முடியும். கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படிப்பட்ட நாட்களிலே கடந்து போக வேண்டியதான நாட்கள் நமக்கு வந்திருக்கிறது. தேவன் என்னோடு இருக்கிறாரா? தேவன் என்னோடு பேசுகிறாரா? என் தேவனுடைய சத்தம் வனாந்திரத்திலே போகும்போது தேவனுடைய சத்தம் அங்கு கேட்க முடியல. 40 ஆண்டுகள் பாருங்க, மோசேயினுடைய வாழ்க்கையிலே தேவ சத்தம் இல்ல, தேவ தரிசனம் இல்ல. யோசேப்புக்கு 13 ஆண்டுகள் இல்ல. ஆனால் கர்த்தர் கூட இருந்தார். அல்லேலூயா. நாள் வந்தது, கர்த்தருடைய வேலை வந்தது. இப்படியே வனாந்திரத்திலே வாழ்க்கை அழிந்து போய்விடுமா என்று நினைக்காதிருங்கள். வனாந்திரத்திலே அதிசயங்களை காண பண்ணுகிற தேவன் உங்களுக்காக அதிசயத்தை வைத்திருக்கிறார். ஒரே இரவிலே யோசேப்பை அரியணையில் ஏற்றின தேவன், எகிப்து தேசம் முழுவதும் ஆளுநராய் ஏற்படுத்தின தேவன் ஆண்டவர் இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். வனாந்திரத்திலே ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்து கொண்டிருந்த தாவீதை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக, சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக ஏற்படுத்தின தேவன். வனாந்திரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் தேவனோடு இருந்தான். அவன் தேவனை துதித்து கொண்டிருந்தான். அவன் தேவனை ஆராதித்து கொண்டிருந்தான். இந்த நாட்கள் 3வதாக வனாந்திரத்திலே தான் ஆராதனை, வனாந்திரத்திலே தான் பலி செலுத்துதல். வனாந்திரமான வாழ்க்கை, தாவீது வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை வனாந்திரமான வாழ்க்கை. வனாந்திரத்திலே சிங்கம் வந்தது, கரடி வந்தது. அந்த வனாந்திரத்தில் தான் கர்த்தர் அவனை யுத்தத்திற்கு பழக்க வைக்கிறார். வனாந்திரத்திலே கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார். மற்றவர்களோடு இருந்தாரோ இல்லையோ, ஆனால் தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறார். வனாந்திரத்திலே அவனை பயிற்றுவிக்கிறார். ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தவனை அரசனாக மாற்றுகிறார். தேவன் அவனைத்தான் அபிஷேகிக்கிறார். சாமுவேல் நினைக்கிறான், இவனாக்கும். அவன் பார்க்கிறான், உருவத்திலே பெரிய ஆட்கள், சவுலின் இராணுவ படையிலே இருக்கிறார்கள். ஒருவேளை கர்த்தர் இவரைத்தான் தெரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி நினைக்கிறான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீயோ முகத்தை பார்க்கிறாய், நானோ இருதயத்தை பார்க்கிறேன். மற்றவர்கள் எல்லாம் உங்கள் முகத்தை பார்த்து தீர்ப்பு செய்திருக்கலாம். மற்றவர்கள் எல்லாம் உங்கள் முகத்தை பார்த்து உங்களை தள்ளி இருக்கலாம். நீங்கள் நடந்து கொண்ட காரியங்களை பார்த்து உங்களை தீர்ப்பு செய்திருக்கலாம். ஆனால் உங்கள் இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார்.
அவர் பார்க்கிறார் உங்கள் இருதயம் யாரோடு கூட இருக்கிறது. அன்றைக்கு தாவீதின் இருதயம் தேவனோடு கூட இருந்தது. அவன் சொல்லுகிறான், என் மானானது நீரோடை வாஞ்சித்து கதருமாம் போல என் ஆத்துமா தேவன் மேல் வாஞ்சையாய் இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலே? வனாந்திரத்தின் சூழ்நிலையிலே, வனாந்திரத்திலே கடந்து போகையிலே கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கர்த்தர் அவனை அபிஷேகித்தார், சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாய் மாற்றினார். எதனால் தெரியுமா? வனாந்திரத்திலே அவன் தேவனை ஆராதித்தபடினாலே. எப்பொழுதும் கிண்ணறத்தை எடுத்து தேவனை ஆராதிக்கிறவனாய் இருந்தான். நெகினோத் என்றதான இசைக்கருவியை எடுத்து தேவனை எப்பொழுதும் அவன் ஆராதிக்கிற ஒரு தேவ மனுஷனாய் இருந்தபடியினாலே, எப்பொழுதும் தேவனை துதிக்கிற ஒரு மனுஷனாய் இருந்தபடியினாலே, எப்பொழுதும் தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு மனுஷனாய் இருந்தபடியினாலே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். வனாந்திரத்திலே உங்களால் ஆராதிக்க முடியுமா? வழி நிறைந்த வேளையிலே கர்த்தர் நல்லவர் என்று சொல்ல முடியுமா? கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்ல முடியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்ல முடியுமா? என் தேவன் நல்லவர் என்று பாட முடியுமா? நான் ஆராதிப்பேன், உண்மையே ஆராதிப்பேன், என்ன வந்தாலும் எது வந்தாலும் நான் உண்மையே ஆராதிப்பேன் என்று சொல்ல முடியுமா? யாத்ராகமம் 7வது அதிகாரம் 16வது வசனம். வனாந்திரத்திலே கர்த்தர் அவனை நோக்கி, வனாந்திரத்திலே எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனத்தை அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லும்படி அனுப்புகிறார். ஜனத்தை வனாந்திரத்திற்கு நேராக கர்த்தர் எதற்கு தெரியுமா நடத்துகிறார்? அவரை ஆராதிக்கும்படியாக. அநேக வசனங்களை நீங்கள் வாசிக்க முடியும். யாத்ராகமம் 3:18, யாத்ராகமம் 5:3, யாத்ராகமம் 8:27. வனாந்திரத்திலே பலியிடும்படி, வனாந்திரத்தில் கர்த்தருக்கு பலியிடும்படி ஜனங்களை அனுப்பிவிட வேண்டும். வனாந்திரத்திலே ஆராதனை என்று சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? வனாந்திரத்திலே பலியிடுவதுதான் ஆராதனை. வனாந்திரமான சூழ்நிலையிலே, வலி நிறைந்த ஒரு வேதனையான ஒரு சூழ்நிலையிலே நம்மை அர்ப்பணிப்பு தான், நம்மையே பலியாக ஒப்பு கொடுப்பதுதான் கர்த்தருக்கு சுகந்தமான வாசனை என்று வேதம் சொல்லுகிறது. யாத்ராகமம் 5:3 வாசிப்போம். அப்பொழுது அவர்கள், எபிரேய தேவன் எங்களை சந்தித்தார், நாங்கள் வனாந்திரத்திலே 3 நாள் பிரயாணமாய் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி போக விட வேண்டும். நாங்கள் போகாதிருந்தால் எங்கள் மேல் கொள்ளை நோயும் பட்டயமும் எங்கள் மேல் வர பண்ணுவார். வனாந்திரத்திலே நீங்கள் நடந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளாக இருக்க வேண்டும். தேவனை துதி செலுத்துகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கடினமான சூழ்நிலையிலே, முட்களான பாதையிலே நடந்து வரும்பொழுது நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதம் தெளிவாய் சொல்லுது பாருங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் நாம் தேவனை ஆராதிக்கிறவர்களாய் இல்லாமல் முறுமுறுக்கிறவர்களாய் ஒருவேளை இருப்போம் என்று சொன்னால், கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுப்பவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தார்கள். அதனால்தான் ஆண்டவர் கொல்லிவாய் சர்ப்பங்களுக்கு கட்டளையிட்டார். அந்த கொல்லிவாய் சர்ப்பங்கள் கடித்ததினாலே அநேக ஆயிரங்கள் அங்கு மரித்து போனார்கள். எதனால் தெரியுமா? முறுமுறுத்தது நிமித்தம். வனாந்திரத்திலே கர்த்தர் அவர்களை அதிசயமாய் நடத்தி வந்த பொழுதும் அவர்கள் முறுமுறுத்ததின் நிமித்தம் அங்கு கொள்ளை நோயை கர்த்தர் அனுப்பினார், பட்டயத்தை அனுப்பினார். சொல்றாங்க பாருங்க, தெளிவாய் சொல்றாங்க பாருங்க. யாத்ராகமம் 5:3 அவர் எங்கள் மேல் கொள்ளை நோயையும் பட்டையும் எங்கள் மேல் வர பண்ணுவார். எதுக்காக? எதனால? வனாந்திரத்திலே தேவனை ஆராதிக்க போகாதிருந்தால், அவருக்கு பலியிட போகாதிருந்தால், வனாந்திரத்தில் நடக்கும்பொழுது நீங்கள் தேவனை ஆராதிக்கவில்லை என்று சொன்னால், உங்களை நீங்களே சுகந்த பலியாக அவருக்கு ஒப்பு கொடுக்கவில்லை என்று சொன்னால், ஒருவேளை நீங்கள் கர்த்தரை முறுமுறுக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால், எங்களுக்கு ஒரு சிலரை தெரியும், அவர்களுடைய வாழ்க்கை நன்றாய் இருக்கும்பொழுது, சூழ்நிலை எல்லாம் சமாதானமாய் இருக்கும்போது, எல்லாம் சரியாய் இருக்கும்பொழுது ஆண்டவரை துதிப்பார்கள், ஆண்டவர் நல்லவர் என்று சொல்லுவார்கள், ஆண்டவரை பறித்து புகழ்ந்து பேசுவார்கள், ஊழியத்தின் காரியங்களை எல்லாம் பேசுவார்கள். ஆனால் வாழ்க்கையில கொஞ்சம் சோதனை வந்துட்டா போதும், ஒரு நாள் அவங்க நினைச்சது நடக்கலன்னா போதும், உடனே சொல்லுவாங்க, என் ஜீவனே எனக்கு வெறுப்பாய் இருக்கிறது, நான் உயிரோட இருக்கிறதே எனக்கு பிடிக்கல, நான் ஏன் தான் வாழ்றேனே எனக்கு தெரியல, நான் யாருக்காக தான் வாழ்றேனே எனக்கு தெரியல. தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் முறுமுறுக்காதிருங்கள், வனாந்திரத்திலே அழிந்து போவீர்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. உங்கள் வாழ்க்கையிலே ஒருவேளை தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏன் இப்படிப்பட்ட கொள்ளை நோய் எனக்கு வந்திருக்கிறது,
இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை உங்களை பரிசோதித்து பாருங்கள். ஏன் தேவனுடைய கோபாக்கினை உங்கள் மேல் வருகிறது, உங்கள் சந்ததிக்கு மேல் ஏன் வருகிறது? நீங்கள் உங்களை நீங்களே பரிசோதனை செய்து பாருங்கள். எந்த இடத்திலாவது நீங்கள் தேவனை முறுமுறுத்து இருக்கிறீர்களா? எந்த இடத்திலாவது தேவனை விட்டு கொடுத்து இருக்கிறீர்களா? உங்கள் நம்பிக்கை யாராய் இருக்கிறது? உங்கள் நம்பிக்கை யார் மேல் இருக்கிறது? நீங்கள் உதவி பெறும் ஒத்தாசை நோக்கி உங்கள் கண்களை ஏறெடுத்திருக்கிறீர்களா? இல்லை என்று சொன்னால் உங்கள் கண்கள் வேறு பக்கம் போயிருக்கிறதா? இன்றைக்கு உங்களை நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். வனாந்திரத்திலே நடக்கும்போது நீங்கள் கர்த்தரை ஆராதிக்கவில்லை என்று சொன்னால், அவருக்கு உங்களை பலியிட வேண்டும் இல்லை என்று சொன்னால், கொள்ளை நோய் காத்திருக்கிறது, பட்டயம் காத்திருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட முறுமுறுப்பு நம்முடைய வாழ்க்கையிலே வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க கொன்று போட்டாலும் உம்மேல் நம்பிக்கையாயிருப்பேன். நான் செத்தே போனாலும் ஆண்டவரே, எனக்கு எப்படிப்பட்டதான காரியங்கள் வாழ்க்கையில நடந்தாலும் தேவனே நான் உண்மையிலே நம்பிக்கையாயிருப்பேன். உம்மை மாத்திரமே ஆராதிப்பேன். உமக்கு மாத்திரமே பலியை நான் செலுத்துவேன். அந்நியனை என் வாய் துதிக்காது என்று ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து பாருங்கள். அதிசயத்தை வானாந்தரத்திலே கர்த்தர் உங்களுக்கு காண பண்ணுவார். ரோமர் 12வது அதிகாரம் 1வது வசனம் அதைத்தான் சொல்லுகிறது. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. பாருங்க, இதுதான் புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லி வேதம் சொல்கிறது. உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் ஜீவ பலியுமாய் தேவனுக்கு ஒப்பு கொடுப்பதே புத்தியுள்ள ஆராதனை. வனாந்திரத்தை நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது, உபத்திரத்தின் பாதையிலே நடந்து கொண்டு இருக்கும் பொழுது நம்மை நாமே பரிசுத்தம் உள்ளவர்களாக, இந்த உலக வாழ்க்கை நமக்கு ஒரு வனாந்திரம்தான். இந்த உலக வாழ்க்கையின் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் இந்த உலகம் நமக்கு வனாந்திரம் தான். இந்த உலகம் நமக்கு நிலையானது அல்ல. நம்முடைய உலகம் எங்கு இருக்கிறது? பரலோகத்தில் இருக்கிறது. நம்முடைய தேசம் பரலோகம். நாம் பரலோகத்தின் சிட்டிசன்களாக இருக்கிறோம். அதை நாம் மறந்து விடுகிறோம். அநேக வேளைகளிலே பரலோகத்தின் சிட்டிசனாக நாம் நினைப்பது இல்லை. இந்த உலகத்துக்கு உரியவர்களாக நாம் வாழ்கிறோம். உலகத்தில் உள்ளவைகளில் நீங்கள் அன்பு கூறாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எப்படி இருக்கிறோம்? உலகத்தில் உரிய காரியங்கள் நமக்கு வேண்டாம். ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இந்த வனாந்திரமான இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் பரலோகத்துக்கு உரியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், பரலோக தேவனுக்கு சொந்த ஜனமாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், பரலோக தேவனை நாம் ஆராதிக்க வேண்டும். எப்படி ஆராதிக்க வேண்டும்? நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமும் ஜீவ பலியுமாக ஒப்பு கொடுத்து ஆராதிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, வனாந்திரத்தில் தான் தேவனுடைய வழிநடத்துதல் கிடைக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. வனாந்திரத்தில் நீங்கள் இருக்கும்பொழுது நான் எந்த பாதையிலே போக வேண்டும், எப்படி போக வேண்டும், அடுத்த ஸ்டெப் நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி நான் நடக்க வேண்டும், நாம் வழி அறியாமல் இருக்கிறோம். ஒரு நாளிலே கூட நான் ஆண்டவருக்குள் வந்த பின்பு, கிறிஸ்துவுக்குள் வந்த பின்பு அடுத்து நான் என்ன செய்வது என்று எனக்கு தெரியாது. என்னுடைய வீட்டாரெல்லாம் கைவிட்டதான சூழ்நிலையிலே நான் இருக்கிறேன். அடுத்து நான் என்ன செய்வது எனக்கு தெரியவில்லை. அந்த நாளிலே நான் 3 நாள் உபவாசம் எடுத்தேன். எனக்கு போதகர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், தேவனுடைய நடத்துதல் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபம் பண்ணு என்று சொல்லி, அப்பொழுது நான் 3 நாள் என் அறையை பூட்டிக்கொண்டு ஜன்னல் எல்லாவற்றையும் பூட்டிவிட்டு நான் தேவனோடு கூட 3 நாள் முகம் குப்புற விழுந்தவளாக தேவ சமூகத்திலே தேவனுடைய நடத்துதலுக்காய் நான் காத்து கொண்டிருந்தேன். இந்த அவசர நாட்களிலே தேவனுக்காய் காத்திருக்கிறவர்களை பார்ப்பது மிகவும் அரிதாக இருக்கிறது. நீங்க தேவனுக்காய் காத்திருந்து பாருங்களேன். அடுத்து நான் என்ன ஆண்டவரை செய்ய வேண்டும், அடுத்து நான் எங்க போவேன், அடுத்து என் வாழ்க்கையினுடைய சூழ்நிலை என்ன, என் பிள்ளைகளை நான் எப்படி வளர்ப்பேன், நான் எந்த பாதையில போவேன், எங்க வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதே, ஆகாரை போல அலைந்து திரிகிற ஒரு வாழ்க்கையா இருக்கிறதே, அடுத்து நான் என்ன செய்வேன், கையிலே ஒரு பிள்ளையோடு கூட நான் அடுத்து நான் என்ன செய்வேன் என்று சொல்லி தேவ சமூகத்திலே 3 நாள் நான் விழுந்து ஜெபித்த பொழுது தேவன் எனக்கு தரிசனமானார். ஆண்டவர் எனக்கு தரிசனமானார். தரிசனமாகி அடுத்து நான் நடக்க வேண்டிய பாதையை ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். மகளே, நீ ராமேஸ்வரம் போ என்று சொல்லி அந்த திசையை நோக்கி தேவனுடைய விரல் நீண்டது. கர்த்தர் என்னோடு பேசினார், மகளே நீ ராமேஸ்வரம் போ. தேவ பிள்ளைகளே, நீங்களும் கூட அப்படிப்பட்ட இந்த உலகத்தின் வனாந்திரத்தின் பாதையிலே நடப்ப
பார்ப்பீர்கள் என்று சொன்னால் தேவனுடைய நடத்துதலுக்காக நீங்கள் காத்திருங்கள், உபவாசித்திருங்கள், தேவ சமூகத்திலே விழுந்து கிட்டங்கள். ஆண்டவரே நீர் என்னை நடத்தும் என்று சொல்லி கேட்டு பாருங்களேன். ஆண்டவர் உங்களை நடத்துவார். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். கர்த்தர் நடத்துவார். இஸ்ரவேல் ஜனங்களை அப்படித்தான் நடத்துறார் பாருங்க. யாத்ராகமம் 13வது அதிகாரம் 20வது வசனம். அவர்கள் சுக்கோத்திலிருந்து பிரயாணப்பட்டு வனாந்தரத்தின் ஓரமாய் எத்தோமிலே பாளையம் இறங்கினார்கள். 13:21 அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்தினாலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர்களுக்கு முன் சென்றார். இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்தில் தேவன் எவ்வளவு அழகாய் வழி நடத்துறார் பாருங்க. உங்களையும் என்னையும் நிச்சயமாய் நம்மை தேவன் அப்படியே வழி நடத்துகிற தேவன். இன்றைக்கும் அவர் மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாகவே இருக்கிறார். இன்றைக்கும் நம்மை அப்படியே வழி நடத்த நமக்கு போதுமானவராய் இருக்கிறார் பாருங்க. இரவிலே வழி நடத்துவதற்கு மேக ஸ்தம்பமும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர்களுக்கு முன் சென்றாராம். யாத்ராம் 13:22 வாசிங்க. அக்கினி ஸ்தம்பமும் மேக ஸ்தம்பமும் ஜனங்களிலிருந்து விலகி போகவே இல்லையாங்க. ஒரு நாள் அவர் விலகியே போக மாட்டாருங்க. நீங்க கண்ணீரின் பாதையிலே, உபத்திரத்தின் பாதையிலே, கஷ்டத்தின் பாதையிலே, நெருக்கத்தின் பாதையிலே நீங்கள் நடக்கும்போது நீங்க நினைச்சுக்கலாம் ஆண்டவர் என் கூட இல்லையோன்னு. ஆனா வேதம் தெளிவாய் சொல்லுது, அக்கினி ஸ்தம்பமோ மேக ஸ்தம்பமோ அவர்களை விட்டு விலகி போகவே இல்லையா. அவர்களை விட்டு விலகவே இல்லையா. எது வரைக்கும் தெரியுமா? கானான் தேசத்திற்குள் போய் சேரும் வரைக்கும். பரம கானானுக்குள் நாம் போய் சேரும் வரைக்கும் இந்த உலகத்திலே நம்மை கண்டு எடுத்த தேவன், பாலான நிலத்திலும் ஊழையிடுகிற நிலத்திலும் நம்மை கண்டு எடுத்த தேவன் பரம கானான் போய் சேரும் வரைக்கும் அவர் நம்மை விட்டு விலகவே இல்லையாம், விலகவே இல்லையாம். யாத்ராம் 14:19-20 வாசித்து பாருங்க. எதிரிகளோடு கூட யுத்தம் செய்யும்படியாய் மேகஸ்தம்பம் ரா முழுவதும் எகிப்து சேனையும் இஸ்ரவேல் சேனையும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி அவைகள் நடுவே வந்தது. எகிப்தியருக்கு அந்தகாரமாகவும் இஸ்ரவேலுக்கோ இரவை வெளிச்சமாக்கியது. ஒரே ஒரு மேக ஸ்தம்பம் தான். அந்த ஸ்தம்பம் எதிரிகளுக்கு நடுவிலும் ஜனங்களுக்கு, தன்னுடைய ஜனங்களுக்கு நடுவிலும் நின்றது. தன்னுடைய ஜனங்களுக்கு அது வெளிச்சமா இருந்தது. ஆனால் எதிரிகளுக்கோ அந்தகார இருளா இருந்தது. வனாந்திரத்தில் நடந்து கொண்டு இருக்கிற தேவ பிள்ளையே, அவர் அக்கினி ஸ்தம்பம் முன்னை விட்டு விலகாமல், மேக ஸ்தம்பம் முன்னை விட்டு விலகாமல் அவர் உன்னோடு கூட பரம கானான் கொண்டு சேர்க்கும் வரைக்கும் அவர் உன்னை கைவிடாமல் உன்னோடு கூட இருந்து உனக்கு வெளிச்சமாகவும் உனக்கு விரோதமாய் வருகிறவர்களுக்கு அந்தகார இருளாகவும் என் தேவன் உங்களோடு கூட நடந்து வருகிற தேவன் என்று சொல்லி உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அது மாத்திரமல்ல, அந்த மேகம் அவர்களோடு கூட தங்கி இருந்ததாம். என்னாகமம் 10வது அதிகாரம் 12வது வசனம். அப்பொழுது இஸ்ரவேல் சீனாய் வனாந்திரத்திலே இருந்து தங்கள் பிரயாண வரிசையில் புறப்பட்டார்கள். மேகம் பாரான் வனாந்திரத்திலே தங்கிற்று. அவர்களோடு கூட அந்த மேகம் தங்கி இருந்தது. நம்மோடு கூட பரம தேவன் தங்கி இருப்பதற்கு நாம் எம்மாத்திரம் நினைச்சு பாருங்க. இப்படிப்பட்ட தேவனை நாம் சொந்த தேவனாக கொள்வதற்கு நாம் எவ்வளவு பாக்கியம் செய்த ஜனமாய் நாம் இருக்க வேண்டும். அந்த சூழ்நிலையிலும் அவர் வனாந்திரத்தில் நம்மோடு கூட இருக்கிறார். என்னாகமம் 9:29 மேகம் எப்பொழுது எழும்புகிறதோ அப்பொழுதுதான் இந்த ஜனங்கள் அவர்களோடு கூட பிரயாணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 136:16 தம்முடைய ஜனங்களை வனாந்திரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. மேகம் அவர்களோடே தங்கி இருந்தது. அவர்களை விட்டு விலகவே இல்லை. எதிரிகளோடு யுத்தம் செய்தது. எதிரிகளுக்கு அந்தகார இருளா இருந்தது, இவர்களுக்கோ வெளிச்சமா இருந்தது. மேகம் எப்பொழுதெல்லாம் புறப்பட்டதோ இவர்கள் அப்பொழுதெல்லாம் புறப்பட்டார்கள். மேகம் எப்பொழுது அப்படியே நின்றதோ அந்த இடத்திலே அப்படியே இவர்கள் இருந்தார்கள். மேகம் இவர்களோடு கூடவே இருந்தது. அதனால்தான் சங்கீதக்காரர் சொல்கிறான், தம்முடைய ஜனங்களை வனாந்திரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 74:14 சொல்லுது, தேவரீர் முதலைகளின் தலைகளை நறுக்கி போட்டு அவை வனாந்திரத்திலே ஜனங்களுக்கு உணவாக கொடுத்தீர். வனாந்திரத்திலே அவர் கைவிடாத தேவனாக இருக்கிறார். வனாந்திரத்திலே நடக்கிற உங்களை ஒரு நாளும் அவர் கைவிடாதவராகவே இருக்கிறார். நெகேமியா 9:19 வனாந்திரத்திலே கைவிடாத தேவன், நீர் உமது மிகுந்த மன உருக்கத்தின்படியே அவர்களை வனாந்திரத்திலே கைவிடவில்லை. பகலிலே மேகஸ்தம்பம் அவர்களுக்கு
வெளிச்சத்தையும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியையும் காட்டினது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஒரு பொழுதும் அவர் உங்களை கைவிடுகிற தேவனே அல்ல, உங்களை விட்டு விலகுகிற தேவனே அல்ல. யாத்ராகமம் 28:15 சொல்லுது, உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதே இல்லை. அவர் கைவிடாத தேவன். அது மாத்திரமல்ல, வனாந்திரத்திலே தான் மன்னா, வனாந்திரத்திலே தான் கர்த்தர் போஷிக்கிறார். சொன்னேன் பார்த்தீங்களா? சங்கீதம் 74 முதலைகளின் தலைகளை நறுக்கி போட்டு வனாந்திரத்திலே ஜனங்களுக்கு உணவாக கொடுத்த தேவனாய் இருக்கிறார். வனாந்திரத்திலே தான் மன்னா. யாத்ராகமம் 16:14 பெய்திருந்த பனி நீங்கின பின் இதோ வனாந்திரத்தின் மீதெங்கும் உருட்சியான சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியை தனியாய் தரையின் மேல் கிடந்தது. யாத்ராகமம் 16:15 பின்பகுதி, இது கர்த்தர் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பம். 16:31 இஸ்ரவேல் வம்சத்தார் அதற்கு மன்னா என்று பெயரிட்டார்கள். அது வெண்மை நிறமா இருந்தது, கொத்துமலை அலையா இருந்தது, தேனிட்ட பணியாரம் போல இருந்தது. பாருங்க, வனாந்திரத்துல தேனிட்ட பணியாரம் போல ருசி மிகுந்ததான ஒரு மன்னாவை கர்த்தர் கொடுக்கிறார். யோவான் 6:48 சொல்லுகிறது, இயேசு சொல்லுகிறார், நானே அந்த ஜீவாப்பம், நான் தான் அந்த மன்னா. மன்னாவை கர்த்தர் புசிக்க கொடுக்கிறார். யோவான் 6:51 சொல்லுகிறது, நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவாப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் மாம்சமே. இந்த உலகத்திலே நீங்கள் ஜீவனோடு கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்காக ஒரு அப்பம் கொடுக்கப்பட்டது. அதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய மாமிசம். யோவான் 6:50 சொல்லுகிறது, என் மாமிசம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது. இந்த உலகத்திலே வனாந்திரத்தின் பாதையிலே நடந்து வருகிற உங்களுக்கு கர்த்தர் மன்னாவை கொடுத்து உங்களை போஷித்து நடத்துகிறார். அந்த மன்னா தான் ஜீவாப்பம், அந்த மன்னா தான் இயேசு கிறிஸ்து, அந்த மன்னா தான் இயேசு கிறிஸ்துடைய மாம்சம். அந்த மாம்சத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைத்திருப்பான். அந்த மாம்சத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைத்திருப்பான். அந்த மாம்சத்தை புசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, பரலோகத்திலே இடம் உண்டு. தேவ பிள்ளைகளே, கடைசியாக வனாந்திரத்திலே தான் பஸ்கா பலி நமக்காக கொடுக்கப்பட்டது. என்னாகமம் 9:5 அதனால் 1 மாதம் 14 அந்தி நேரமான வேளையிலே சீனாய் வனாந்திரத்திலே பஸ்காவை ஆசரித்தார்கள். பஸ்கா நமக்காக கொடுக்கப்பட்டது. ஒரு வயதான ஆட்டுக்குட்டியான பஸ்கா நமக்காக கொடுக்கப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பஸ்கா பலியாக நமக்காக கொடுக்கப்பட்டார். யோவான் 19:14 அந்த நாள் பஸ்காவுக்கு ஆயத்த நாளும் ஏறக்குறைய 6 மணி நேரமா இருந்தது. அவன் யூதர்களை நோக்கி, இதோ உங்கள் ராஜா என்று சொன்னான். பிலாத்து சொல்லுகிறான், பஸ்கா நாளிலே தான் இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுக்கப்பட்டார். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அனுசரிக்கிற அதே பஸ்கா நாளிலே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பஸ்கா பலியாக நமக்காக கொடுக்கப்பட்டார். 1 கொரிந்தியர் 5:7 பின்பகுதி, நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பஸ்கா பலியாக வனாந்திரத்திலே நமக்காக பலியிடப்பட்டார். வனாந்திரத்திலே நீ நடந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீ தனியாக இல்லை. உனக்கு முன்பாகவே அந்த வனாந்திரத்தின் பாதையிலே கடந்து சென்ற இயேசு கிறிஸ்து தன்னை பஸ்கா பலியாக உனக்காக அந்த மாம்சத்தை புசிக்கும்படியாக, நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படியாக, என்றென்றைக்கும் நீ பிழைத்திருக்கும்படியாக, இந்த உலகத்திலேயும் ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படியாக உனக்காக வனாந்திரத்திலே பாளையத்திற்கு புறம்பே எபிரேயர் 13:12 அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். ஆகையால் நாம் அவருடைய நிந்தை சுமந்து பாளையத்திற்கு புறம்பே அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வனாந்திரத்தின் பாதையிலே பாளையத்திற்கு புறம்பாக பஸ்கா பலியாக நமக்காக அடிக்கப்பட்டு இருக்கிறார், நமக்காக நொறுக்கப்பட்டு இருக்கிறார், நமக்காக பிக்கப்பட்டு இருக்கிறார். அவருடைய சரீரம் பிக்கப்பட்டது நமக்கு புசிக்க கொடுக்கும்படியாக. ஸ்தோத்திரம் பண்ணி அந்த அப்பத்தை எடுத்து விட்டு அதை ஆசீர்வதித்து அவர் கொடுத்தார். இதை வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிக்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது. இந்த மாம்சத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். இந்த இரத்தத்தை வாங்கி பானம் பண்ணுங்கள், இது என்றென்றைக்கும் நான் உங்களுக்காய் சிந்துகிற புதிய உடன்படிக்கையின் இரத்தமாயிருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய இரத்தத்தை நமக்காக ஊற்றி கொடுத்தார். நம்முடைய பாவங்களுக்காக இரத்தத்தை
ஊற்றி கொடுத்தார். ஆண்டவருடைய மாம்சம் நமக்கு புசிக்க கொடுத்தார். வனாந்திரத்திலே தான் இதை அனுபவிக்க முடியும். வனாந்திரத்திலே தான் இந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியும். இயேசுவினுடைய பலியை நாம் ருசிக்க வேண்டுமானால், நாம் இயேசுவிற்காய் பலியாக வேண்டுமானால் வனாந்திரத்திலே தான். வனாந்திரத்தின் தேவன் இயேசு கிறிஸ்து பாருங்க, இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே எப்பொழுதும் தேவனோடு கூட தனித்து இருக்கும்படி அவர் வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போனார். சீஷர்களை அணைத்து கொண்டு தனித்து இருக்கும்படி வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போனார். தேவனோடு கூட உறவாடுகிற இடம் வனாந்திரம். தனியா இருக்கோன்னு கவலைப்படாதீங்க. அந்த தனிமையிலே இனிமை காண முடியும். தேவனோடு கூட உறவாட முடியும். அந்த வனாந்திரம் தான் தேவனுக்கு ஆராதிக்க முடியும். தேவனோடு கூட உறவாட முடியும். வனாந்திரத்தில் தான் தேவன் நம்மை உருவாக்குகிறார். அவரை போலவே மாற்றுகிறார். நம்முடைய சுபாவங்களை தேவன் மாற்றுகிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? தேங்க்யூ லார்ட். ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். இப்பொழுது ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, இவ்வளவு நாட்கள் நீங்கள் ஆண்டவரிடத்திலே கேள்வி கேட்டிருப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு சொல்லுங்க, வனாந்திரத்தில் இருக்கிறீங்களா? ஒன்றை நினைத்துக் கொள்வோம், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கிறீரா இல்லையா என்று சொல்லி இத்தனை நாட்கள் நான் கேள்வி கேட்டேனே. நீர் கூட இருப்பீர் என்று சொன்னால் ஏன் இந்த உபத்திரவம், ஏன் இந்த பாடுகள், ஏன் இந்த கண்ணீர், ஏன் இந்த நிந்தை, ஏன் இந்த அவமானம்? நீர் என்னோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த பாதையில நீங்க என்னோடு கூட இருக்கிறீங்க. என்னை வழி நடத்துகிற தேவனாய், என்னை போஷிக்கிற தேவனாய், என்னை உடுத்துவிக்கிற தேவனாய், என்னை நடத்துகிற தேவனாய், தேவ தரிசனத்தை காட்டுகிற தேவனாய், வாக்குத்தத்தத்தை கொடுக்கிற தேவனாய், என்னை உருவாக்குகிற தேவனாய் எங்களோடு கூட இருக்கிறீங்க டாடி என்று சொல்லலாமா? தேங்க்யூ லார்ட். நீர் அப்படியே கூட இருக்கிறபடியால் நன்றி. இந்த வனாந்திரத்தின் பாதை எங்களுக்கு இது வனாந்திரம் அல்லப்பா. எங்கே நீர் இருக்கிறீரோ அதுதான் எங்களுக்கு பரலோகம். வனாந்திர பாதையிலே நீர் எங்களோடு கூட இருப்பீர் என்று சொன்னால் அதுதான் எங்களுக்கு பரலோகம். ஆண்டவரே, அப்படிப்பட்ட பாதையிலே நீர் எங்களை கரம் பிடித்து நடத்துகிற தேவனாய் கூடவே இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வனாந்திரம் இவர்களுக்கு இந்த நாளிலிருந்து வயல்வெளியாய் மாறட்டும் ஆண்டவரே. வனாந்திரம் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் வயல்வெளி உருவாகும் ஆண்டவரே. அவாந்திர வெளி எங்கே இருக்கிறதோ அங்கேதான் நீரூற்றுகள் உருவாகும். என் பிள்ளைகளை கர்த்தாவே வயல்வெளியாய் மாற்றுவீராக. கர்த்தரின் வாசனையுள்ள தோட்டமாய் கர்த்தர் மாற்றுவீராக. கர்த்தர் நித்தமும் நடத்துவீராக. மகா வறட்சியான காலங்களில் நீர் இவர்கள் ஆத்துமாக்களை திருப்தியாக்குவீராக. ஆண்டவரே, புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீரிலே நடத்துவீராக. அதிசயங்களை காண பண்ணுவீராக. அற்புதங்களை காண பண்ணுவீராக. இவர்களுக்கு தேவ தரிசனம் உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தை உண்டாவதாக. தேவனுடைய நடத்துதல் உண்டாவதாக. தேவனுடைய பாதுகாப்பு உண்டாவதாக. இவர்கள் ஆண்டவரே சத்துருக்களுக்கு விரோதமாய் கர்த்தர் எழுப்பி யுத்தம் செய்வீராக. இவர்களுக்கோ வெளிச்சமாய் இருப்பீராக. நன்மை உண்டாயிருப்பதாக. பரலோக ராஜ்யத்திற்கு கர்த்தாவே நாங்கள் சேர்க்கும்படி பாளையத்திற்கு புறம்பே நீர் பாடுபட்டீரே ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவரும் பரம கானானை ஆண்டவரே தரிசிக்கும் வரை இந்த உலக வனாந்திரத்திலே நடக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்து பராமரித்து ஆசீர்வதித்து அநேக ஆயிரங்கள் லட்சங்களை விடுவிக்கிற ஜனங்களாய் கர்த்தர் நீர் மாற்றும்படியாய் நம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென், ஆமென். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் ஜெப குறிப்புகள் எங்களோடு கூட சொல்கிறீங்க. அநேகர் கால் பண்ணுறீங்க. எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.